Bismillahir Rahmanir Rahim. In the name of God, the most merciful, the most beneficent. This is my part B lecture on partnership accounts, the basics of partnership accounts. We will be discussing more into detail about interest to partners capital account and drawing account, salaries and other remuneration, and profit and loss appropriation account. Prepared and presented by NSM Sawalami. In part A of the lecture, we had seen the meaning, definition, and features of partnership with the limited liability partnership also, and details up to the two methods of maintaining partners' capital accounts, namely fixed capital method and fluctuating capital method. And we saw some examples of interest calculation on capital. And now we are continuing with that interest on capital of partners, some more exercise, and then interest on drawings of partners, how do we calculate, interest on loan from partners, salary and commission to partners, division of profits among partners, and guaranteed profit, how do we calculate on that. And by this, the part B lecture on partnership will be completed. And in the next part, we'll be seeing more into admission of your new partners, revaluation of assets and liabilities, goodwill, retirement of your partner, dissolution of the firm, etc. So let's start with final accounts of partnership firms. What are the final accounts? Definitely, there will be a manufacturing account if the partnership is having a manufacturing unit or objective or kind of business. If the manufacturing activity is carried on, then there will be definitely a manufacturing account, and then trading and profit and loss account. If it is purely trading, then trading and profit and loss account is sufficient to ascertain profitability. Profit and loss appropriation account to show the disposal of profits and surplus. And then balance sheet to ascertain the financial status. So this is how we will have the final accounts of partnership firms. Okay, partnership accounts, there will be no specific format, but basic rules of accounts to be maintained. We know that. How do we prepare the final accounts? That basic rules will definitely apply. Dual aspect, money measurement concept, all these things will apply. Okay, reporting, disclosure norms, and all these things that we will be studying in detail in the principles of accounting. Okay, so that we will see that. Okay, unless there is a change in business itself, no much difference between the accounts of partnership firm and that of sole proprietorship. For a sole proprietor, thaniyar business ku kutti vyaparathukku periya vyasam kedaadu. Okay, and the business node nature ku thanda mari venna manufacturing account ku trading account ku ulla difference mari maaralam. In partnership, there will be as many capital accounts as there are partners instead of one capital account in sole proprietorship. சோல் ப்ரொபரேட்டர்ஸ்க்கு ஒருத்தர் தான் ஓனர். கேபிட்டல் அக்கௌண்ட்டாலே நமக்கு புரியும், ஹூஎவர் இஸ் த ஓனர் ஹிஸ் கேபிட்டல் அக்கௌண்ட். வேற பார்ட்னர்ஷிப் சொன்னா பார்ட்னர் ஏ பி சி இல்லைன்னா பார்ட்னர் ராம் ரஹீம் ராபர்ட் அப்படிங்கும் போது ராம்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட், ராபர்ட்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட், ரஹீம்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட் எழுதணும். அதுதான் வந்து ஏன்னா டிஃப்ரெண்ட் கேபிட்டல் அக்கௌண்ட், அதனால வந்து தெர் வில் பி மெனி கேபிட்டல் அக்கௌண்ட்ஸ். பட் அப்கோர்ஸ் வி நோ த மேக்சிமம் நம்பர் ஆஃப் பார்ட்னர்ஸ் 50, அதனால 50க்கு மேலாம் நம்ம பார்ட்னர்ஸ் இருக்க முடியாது. அதையும் நம்ம மனசில் வச்சுக்கிடுவோம். பார்ட்னர்ஸ் டிராயிங்ஸ் அண்ட் அதர் மூவ்மெண்ட்ஸ் இன்க்ளூடிங் ஃப்ரெக்வெண்ட் இன்புட்ஸ் அண்ட் சேஞ்சஸ் டு தர் கேபிட்டல் கேன் பி எய்தர் டைரக்ட்லி டீல்ட் இன் தர் கேபிட்டல் அக்கௌண்ட், தட் இஸ் ஃபிளக்சுவேட்டிங் கேபிட்டல் அக்கௌண்ட் மெத்தட், ஆர் எ செப்பரேட் கரண்ட் அக்கௌண்ட் ஃபார் ஈச் பார்ட்னர் இஸ் ஓப்பன். என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணலாம். ஒன்று வந்து ஃபிளக்சுவேட்டிங் கேபிட்டல் மெத்தட், அனதர் ஒன் ஃபிக்ஸட் கேபிட்டல் மெத்தட். ஃபிக்ஸட் கேபிட்டல் மெத்தட்னா ஆரம்பத்தில் முதலீடு போட்ட பணம் அந்த அக்கௌண்ட்டில் எந்த பேலன்ஸ் மாறாமல் இருக்கும், பாக்கி பிற்பாடு கொண்டு வர பணம் எல்லாம் வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போட்டுருவாங்க. அதே மாதிரி டிராயிங்ஸு, பார்ட்னர் எடுத்துக்கிற டிராயிங்ஸு, மற்ற ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷேர் பண்ணுறது எல்லாத்தையுமே அந்த கரண்ட் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ கேபிட்டல் அக்கௌண்ட் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். அது வந்து ஈஸி, இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் இந்த மாதிரி கால்குலேட் பண்ணுறதுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சில
அதனால இப்போ வந்து அது எல்லாமே எல்லாம் ஒரே ஒரு கேபிட்டல் அக்கௌண்ட் தான் இருக்கும். அதுலேயே எல்லாத்தையும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ட்ரான்ஸ்ஃபர் அடிஷனல் கேபிட்டல் கொண்டு வந்து அதுலேயே போடுறது, டிராயிங்ஸ் இருந்தால் அதுலேயே அதை டெபிட் பண்ணுறது, அப்படிங்கும் போது அந்த பேலன்ஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதான் ஃப்ளக்சுவேட்டிங் கேபிட்டல் மெத்தட். இதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஓகே, இப்போ அந்த அக்கௌண்ட்ஸினுடைய மாடல் சாம்பிள் எப்படி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஓகே, சப்போஸ் ஏஸ் கேபிட்டல் அக்கௌண்ட் வில் பி கிரெடிட்டட் பை த அமௌண்ட் கான்ட்ரிபியூட்டட் பை ஹிம் அஸ் கேபிட்டல் அண்ட் சிமிலர்லி பிஸ் அண்ட் சிஸ் கேபிட்டல், ஏபிசி மூணு பேரும் கேபிட்டல் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கேபிட்டல் கான்ட்ரிபியூஷன் இருக்கு. வென் ஏ பார்ட்னர் டேக்ஸ் மணி அவுட் ஆஃப் த ஃபார்ம் ஃபார் ஹிஸ் டொமஸ்டிக் பர்பஸ், அதாவது டிராயிங்ஸ் அக்கௌண்ட் பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி எய்தர் ஹிஸ் கேபிட்டல் அக்கௌண்ட் கேன் பி டெபிட்டட் ஆர் ஏ செப்பரேட் அக்கௌண்ட் நேம்ட் அஸ் டிராயிங்ஸ் அக்கௌண்ட் இல்லைன்னா கரண்ட் அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணி அதில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு வந்து சாம்பிள் இதை பார்க்கலாம். இது ஒன்றும் நம்ம ப்ராப்ளம் சொல்யூஷன் கிடையாது. ஹவு த அக்கௌண்ட்ஸ் வில் லுக் லைக், ஏஸ் கேபிட்டல் அக்கௌண்ட், அப்புறம் பிஸ் கேபிட்டல் அக்கௌண்ட், அப்புறம் ராம்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட், அப்புறம் அதே மாதிரி ராம் ரஹீம்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட், அதுக்கப்புறம் ராம்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் தனியாக, அதாவது டிஸ்டன்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட் இருந்துச்சுன்னா. ஸோ அப்போ வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ராம்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டு இனிஷியல் பேலன்ஸ் இருக்கும், டோட்டலாக கொண்டு வந்த பேங்க் அமௌண்ட்டு இனிஷியல் பேலன்ஸ் எவ்வளோ அவ்வளோதான், அது ஃப்ளக்சுவேட் ஆகாமல் இருக்கும். ஆனால் அவங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதர் டிராயிங்ஸு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஷேர் பண்ணுறது எல்லாமே அதில் இருக்கும். ஸோ கரண்ட் அக்கௌண்ட் சேஞ்சிங் ஆகிட்டே இருக்கும். அதான் வந்து நீங்கள் அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம ப்ராப்ளம் சால்வ் சொல்யூஷன் பார்க்கும்போது இன்னும் டீட்டெயிலாக நாம் பார்ப்போம். ஓகே, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரியேஷன் அக்கௌண்ட்டை பற்றி நம்ம டீட்டெயில். த நெட் ப்ராஃபிட் ஆர் லாஸ் அஸ் பர் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் ஆஃப் எ ஃபார்ம் இஸ் ஃபர்தர் அட்ஜஸ்டட் டிஸ்ட்ரிபியூட்டட். அதாவது என்ன, ஒரு ப்ராஃபிட் லாஸ் கிடைச்சதுக்கு பாடு என்னத்துக்காக நம்ம அதில் நெட் ப்ராஃபிட் யாருக்கு போகணும், ஓனருக்கு போகணும். இங்கே பார்ட்னர்ஸுக்கும் போது பல ஓனர்ஸ் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளோ இவ்வளோ பிரித்து கொடுக்குறது, அப்போ அதை பார்ட்னர்ஷிப் டீடை பார்க்கணும். பார்ட்னர்ஷிப் டீடில் சைலண்டாக இருந்தால் எல்லாருக்கும் ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும். இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் இருக்கு இல்லையா. அதே மாதிரி கேபிட்டலுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணுமா, டிராயிங்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணணுமா, லோன் எது கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணுமா, இது எல்லாமே கிடைக்கிற ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லேருந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லைன்னா எடுக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அதன் மூலமாக அந்த அக்கௌண்ட்டில் முதல்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அப்புறம் அதுலேருந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் இல்லை அட்ஜஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் நம்ம செய்கிறது தான் இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் அக்கௌண்ட்டு முக்கியமான நோக்கம். ஸோ த நெட் ப்ராஃபிட் லாஸ் ப்ராஃபிட் ஆர் லாஸ் அஸ் பர் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் ஆஃப் எ ஃபார்ம் இஸ் ஃபர்தர் அட்ஜஸ்டட் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டட் ஃபார் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல், இன்ட்ரெஸ்ட் ஆன் டிராயிங்ஸ், இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன்ஸ், சேலரி அண்ட் அதர் ரெமுனரேஷன்ஸ் டு த பார்ட்னர்ஸ் இன் அக்கார்டன்ஸ் வித் த பார்ட்னர்ஷிப் டீட் ஆர் த பார்ட்னர்ஷிப் ஆக்ட். பார்ட்னர்ஷிப் டீடு படியோ இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் ஆக்ட் படியோ, பார்ட்னர்ஷிப் டீடு சைலண்டாக இருந்தால் பார்ட்னர்ஷிப் ஆக்ட் படி என்னவோ அதை நம்ம இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் அக்கௌண்ட்டில் செஞ்சிடும். These adjustments are made by preparing a profit and loss appropriation account. Okay, then the resultant profit of the firm being the balance in the profit and loss appropriation account is to be divided among the partners. And the profit and loss appropriation account enna balance irukum excess ah irukum bodhu adu vandu profit to be distributed, adu shortage ah irukum bodhu that is loss to be recovered from the partners current account. Adhu dhaan nama panna vendiya vishayam. Ipa அதை வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த அப்சன்ஸ் ஆஃப் ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ ப்ராஃபிட் இஸ் டிவைடட் அமௌங் த பார்ட்னர்ஸ் ஈக்குவலி, இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, நவ் எப்படி ஹவு த ஜேர்னல் என்ட்ரி வில் லுக் லைக், சிம்பிள். த ஃபாலோயிங் இஸ் த ஜேர்னல் என்ட்ரி, த ப்ராஃபிட் ஆர் லாஸ் இஸ் ட்ரான்ஸ்ஃபர் டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் ஃபஸ்ட்டு. ஓகே, ப்ராஃபிட் ஆர் லாஸ் அது வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் வந்துடும். அதிலிருந்து ஜேர்னல் என்ட்ரி ஹாஸ் டு பி ட்ரான்ஸாக்டட். எப்படி, the profit and loss appropriation account has to be debited first, the profit and loss transferred to profit and loss appropriation account, not profit and loss account. Profit and loss account la irundhu profit and loss appropriation account ku transfer pannanum, and then the journal entry if profit would be transferred to profit and loss appropriation account debit to partners capital account. For partners profit and loss appropriation account la credit balance la irukku profit vandu, ipo adha enna pannanum அந்த அக்கௌண்ட்டில் டெபிட் பண்ணிவிட்டு பார்ட்னர்ஸ் ஏக்கு கேபிட்டல் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணு, பார்ட்னர் பிக்கு கேபிட்டல் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணு. ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரேஷன் அக்கௌண்ட் ஜீரோ ஆயிரும். அதே இது இஃப் லாஸாக இருந்தால் அப்போ என்ன பண்ணணும்னா
பார்ட்னர்ஸ் ஏ அக்கௌண்ட்டுடைய கேபிட்டலை டெபிட் பண்ணி அங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட்டுக்கு டோட்டலாக கிரெடிட் பண்ணிடும். அதேமாதிரி பி அக்கௌண்ட் டெபிட் பண்ணிட்டு கொண்டு வந்து மொத்தத்தை ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷனை கிரெடிட் பண்ணிடும். இதுதான் வந்து ஜேர்னல் என்ட்ரினுடைய சொல்யூஷன். த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட் இஸ் அன் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட். ஏன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டுங்கிறது வந்து இன்கம் எக்ஸ்பென்சஸ்ங்கிற மாதிரி அதெல்லாம் போட்டு கழிச்சு வர்ற நெட் ப்ராஃபிட், கிராஸ் ப்ராஃபிட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் அந்த அக்கௌண்ட். அந்த அக்கௌண்ட்ல ப்ராஃபிட்டோ இல்லை லாஸ்னு தெரிஞ்சதுக்கு பாடு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக உள்ளது தான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட். என்னென்ன டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னா, பிஃபோர் கிவிங் த ஆக்சுவல் ப்ராஃபிட் ஆர் லாஸ் இன்னும் சில விஷயங்கள் நம்ம செய்யணும். என்னன்னா கேபிட்டல் மேலே இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னா கொடுக்கணும், டிராயிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணணும்னா சார்ஜ் பண்ணணும், லோனு கொடுத்துருந்தாங்கன்னா லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், அப்புறம் வந்து சேலரி ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா பார்ட்னர்ஸுக்கு சேலரி கொடுக்கணும்னு பேசியிருந்தாங்கன்னா கொடுக்க வேண்டி இருக்குது, கமிஷன் கொடுக்க வேண்டி இருந்துச்சுன்னா கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ப்ராஃபிட்டா இல்லையான்னு தெரிஞ்சதுக்கு பிற்பாடு கொடுக்கணும். அதனால தான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் செப்பரேட். அது முடிச்சதுக்கு பிற்பாடு அந்த பேலன்ஸ் அப்படி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வந்து அதுலேருந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் அக்கௌண்டிங் பூரா செஞ்சுட்டு லாஸ்டாக இருக்கிற ரிமைனிங் பேலன்ஸ் இஃப் தெர் இஸ் ப்ராஃபிட் இட் வில் ஹட் பி ஷேர்ட் அக்கார்டிங் டு த ப்ராஃபிட் லாஸ் ஷேரிங் ரேஷியோ. அதே லாஸாக இருந்தாலும் அதே மாதிரி ஷேர் பண்ணிக்கும். தென் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட் இஸ் கம்ப்ளீட்டட் ஜீரோ அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இது வந்து தேர்ஃபோர் திஸ் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட் இஸ் ஆல்சோ இன் நாமினல் அக்கௌண்ட் பார் தான், இட் இஸ் ஆல்சோ இன் நாமினல் அக்கௌண்ட் இன் நேச்சர், இட் வில் பி இதுவும் மறையக்கூடியது. அந்த நெக்ஸ்ட் இயர் வரும்போது க்ளோசிங் எல்லாம் முடிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக பார்ட்னர்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட் இருக்கும், பார்ட்னர்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் இருக்கும், பேலன்ஸ் ஷீட்டில் அசெட் இருக்கும், லியபிலிட்டிஸ் இருக்கும், ஆனால் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட் இருக்காது. ஏன்னா ஆல் வில் பி செட்டில்டு. இட் இஸ் கிரெடிட்டட் வித் நெட் ப்ராஃபிட், இன்ட்ரெஸ்ட் ஆன் டிராயிங், அண்ட் இட் இஸ் டெபிட்டட் வித் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல், சேலரி அண்ட் அதர் ரெமுனரேஷன் டு த பார்ட்னர்ஸ். அதே மாதிரி த பேலன்ஸ் பீயிங் த ப்ராஃபிட் ஆர் லாஸ் இஸ் ட்ரான்ஸ்ஃபர் டு த பார்ட்னர்ஸ் கேபிட்டல் ஆன் கரண்ட் அக்கௌண்ட் இன் த ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ. திஸ் இஸ் த ஃபார்மேட் ஆஃப் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட். இப்போ பாருங்கள் டெபிட் சைட் கிரெடிட் சைட் என்னென்னலாம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் பாருங்கள். டெபிட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஆன் பார்ட்னர்ஸ் கேபிட்டல் கொடுத்தோம்னாக்கா ஸோ அது வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட்டுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸு, அதை டெபிட் பண்ணிவிட்டு அங்கே பார்ட்னர்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட்டில் இல்லைன்னா கரண்ட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கும். அதேமாதிரி பார்ட்னர் சேலரி இங்கே டெபிட் பண்ணிவிட்டு அங்கே கிரெடிட் ஆகிருக்கும். பார்ட்னர்ஸ் கமிஷன் இங்கே டெபிட் பண்ணிவிட்டு அங்கே கிரெடிட். பார்ட்னர்ஸ் கேபிட்டல் ஆர் கரண்ட் அக்கௌண்ட் அங்கே எந்த அக்கௌண்ட்டுக்கு நம்ம ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த அக்கௌண்ட்டு. இங்கே வந்து அதே மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அதுலேருந்து வர ட்ரான்ஸ்ஃபரு, அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஆன் பார்ட்னர்ஸ் நம்ம டிராயிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து அவங்களுக்கு சார்ஜ் பண்ணியிருந்தோம்னா அது ஒரு கிரெடிட். ப்ராஃபிட் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ஆன் டிராயிங்ஸ் அக்கௌண்ட் ஒரு இன்கம், அந்த இன்கமும் இன்கம் சைடில் இதில் சேருது. ஸோ திஸ் இஸ் ஹவ் இட் ஷுட் பி டிஸ்ட்ரிபியூட்டர். ஃபைனலி இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். சப்போஸிங் ஏ அண்ட் பி ஸ்டார்ட் பிஸ்னஸ் ஆன் 1st January 2016 வித் கேபிட்டல்ஸ் ஆஃப் 30,000 and 20,000. அக்கார்டிங் டு த பார்ட்னர்ஷிப் டீட் பி இஸ் என்டைட்டில் டு எ சேலரி ஆஃப் 500 பர் மந்த், மாதம் 500 சம்பளம் இந்த டீடில் இருக்குது. ஸோ நம்ம கொஸ்டின் கிடையாது, கொடுத்துடணும். அப்போ மாதம் 500 12 மாதத்துக்கும் 6,000 ஆச்சு. இது ஒரு சின்ன பெருக்குதல் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம், நம்ம மைண்டில் செட் ஆயிடுச்சு. ஓகே, இன்ட்ரெஸ்ட் இஸ் டு பி அலோட் ஆன் கேபிட்டல் அட் 6% பர் ஆனம். இதுவும் ஒத்துக்கிட்டாங்க. ஏன் இன்ட்ரெஸ்ட் நார்மலாக அலோவ் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் அமௌண்ட் ஆஃப் கேபிட்டல், அதனால கூட இது ஒரு நியாயமான காரணம். கேபிட்டலுக்கு தகுந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் கொடுத்துக்குருவோம் அப்படின்ட்டு அதையும் பேசிக்கிட்டாங்க. இது போக த ரிமைனிங் ப்ராஃபிட்ஸ் ஆர் டு பி டிஸ்ட்ரிபியூட்டட் அமங் த பார்ட்னர் இன் த ரேஷியோ ஆஃப் 5:3. அதாவது ரெண்டு பேரும் ஈக்குவல் எடுத்துக்கல, அதை என்ன பண்ணுறாங்கன்னா 8 பங்கு வச்சு 5 பங்கு ஏவும் 3 பங்கு பியும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது கண்டிஷன்ஸ் எல்லாம் டீட்லேயே இருக்கிறதுனால கொஸ்டினே கிடையாது. நம்ம ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்பராக அக்கௌண்ட்டை நம்ம பிரித்து கொடுக்கணும், அதுதான் நம்மளுடைய வேலை. 1 by 1 பிரித்து கொடுக்கணும், அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ டூரிங் 2016 த ஃபார்ம் ஏர்ன்ட் ப்ராஃபிட் பிஃபோர் சார்ஜிங் சேலரி டு பி அண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல். இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரேஷன் அக்கௌண்ட்டுக்கு மிந்தி கிடைச்ச ப்ராஃபிட் எவ்வளோன்னா 25,000 ப்ராஃபிட்டு கிடச்சிருக்குது. இந்த 25,000 ப்ராஃபிட்டை வந்து நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்கு மிந்தி இன்னும் சில தகவல்கள், ஏ வந்து விட்ரா பண்ணியிருக்காங்க, டிராயிங் பண்ணியிருக்காங்க 8,000, பி விட்ரூ 10,000 விட்ரா பண்ணியிருக்காங்க டொமஸ்டிக் பர்பஸுக்காக பண்ணியிருக்காங்க. இது இப்போ நம்ம ஜேர்னல் என்ட்ரி இதுக்கு கொடுக்கணும். எப்படி? ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து ஒன்றும் இல்லை, இந்த சாம்பிளை வச்சுக்கிட்டு இதில் உள்ள ஒவ்வொரு என்ட்ரி இதெல்லாம் தகவல்கள், முக்கியமாக கொடுத்துக்கப்பட்டிருக்க என்ட்ரி என்னென்னா
நம்மளுடைய வேலை என்னன்னா கிவ் ஜேர்னல் என்ட்ரிஸ் ரிலேட்டிங் டு டிவிஷன் ஆஃப் ப்ராஃபிட். ப்ராஃபிட்டை டிவைட் பண்ணி கொடுக்குற வேலைக்கு மட்டும்தான் ஜேர்னல் என்ட்ரி கேட்டிருக்காங்க. மற்றபடி கேபிட்டல் கொண்டு வந்ததுக்கு, டிராயிங் எடுத்ததுக்கு, இதுக்கெல்லாம் நமக்கு ஜேர்னல் என்ட்ரி கொடுக்க வேண்டியதில்லை. இந்த ப்ராஃபிட்டை எப்படி ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் ஜேர்னல் என்ட்ரி. அதனால ஃபர்ஸ்ட் ஷேரிங் என்ன கொடுத்துருக்காங்க, அக்கார்டிங் டு த பார்ட்னர்ஷிப் டீட், அக்கார்டிங் டு த பார்ட்னர்ஷிப் டீட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அக்கார்டிங் தெரிவார்கள், அக்கார்டிங் டு த பார்ட்னர்ஷிப் டீட் பி இஸ் என்டைட்டில் டு சேலரி ஆஃப் 500 பர் மந்த். ஸோ முதல்ல சேலரி கொடுத்தாகணும். இப்போ சேலரி எப்படி கொடுக்கணும், அப்போ சேலரி வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரியேஷன் அக்கௌண்ட்டை டெபிட் பண்ணிவிட்டு பி கேபிட்டல் அக்கௌண்ட்டுக்கு 6000 ரூபா கொடுத்துடணும். ஏன் கொடுக்கணும், ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து சேலரி டோட்டல் ப்ராஃபிட் வந்து 25,000 இருக்குது, அதனால் சேலரி கொடுக்கலாம், நம்ம அதை கொடுத்துட்றோம். ரெண்டாவது அக்ரிமெண்ட்லேயும் இருக்குது, ஸோ அதனால நம்ம கொடுத்துட்றோம். சேலரி டியூ டு பி 500 பர் மந்த், இதான் வந்து ஜேர்னல் என்ட்ரி. ஸோ மொதல் டிரான்சாக்ஷனுடைய ஜேர்னல் என்ட்ரி முடிஞ்சிருச்சு. ஸோ இதை டிக் பண்ணிவிட்டு ரெண்டாவது டிரான்சாக்ஷனை படிப்போம். ரெண்டாவது டிரான்சாக்ஷன் என்ன, இதை டிக் பண்ணிட்டோம், அண்டர்லைன் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நவ் வி ஆர் ஃபோக்கஸிங் ஆன் தட் இன்ட்ரெஸ்ட் பி அலோட் ஆன் கேபிட்டல்ஸ் அட் 6 பர் ஆனம். இப்போ கேபிட்டல் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு பேருக்கும் 30,000 20,000 கொடுத்துருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இந்த கேபிட்டலுக்கு 6% பர் ஆனம் வெரி நம்ம வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். அப்போ இன்ட்ரெஸ்ட் என்ன, வேறு எந்த கண்டிஷனும் இல்லை. ஸோ அதனால் 30,000 6% ரேட்டுக்கு நம்ம ஈஸியாக 1,800 வருது, நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த 20,000 1,200 வருது. ஸோ ரெண்டு பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் அவங்களுக்கு கிரெடிட் பண்ணிட்டோம், மொத்த அமௌண்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் 3,000 டெபிட் பண்ணிட்டோம். இது ரெண்டாவது ஐட்டம். அடுத்தது என்ன, மூணாவது ஐட்டம், இந்த ரெண்டு ஐட்டமும் அண்டர்லைன் பண்ணியாச்சு, ஏன்னா டிக் பண்ணியாச்சு. மூணாவது ஐட்டம் இது, த ரிமைனிங் ப்ராஃபிட்ஸ் ஆர் டு பி டிஸ்ட்ரிபியூட்டட் அமௌங்ஸ் த பார்ட்னர்ஸ் இந்த ரேஷியோ 5:3. இப்போ மீதி இருக்கிற மொத்தம் வந்து எவ்வளோ ப்ராஃபிட்டு, 25,000 ப்ராஃபிட் கிடச்சிச்சு. இந்த 25,000 மீதி இருக்கிறது எவ்வளோ இருக்கும், 6000 ரூபா சேலரியாக போயிடுச்சு, 3000 ரூபா வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டலாக போயிடுச்சு, மீதி இருக்கிறது எவ்வளவு 16,000. இந்த 16,000 5:3 எப்படி 5:3 இப்போ வந்து 16,000 டிவைடட் பை 8 மல்டிப்ளை பை 5 என்று போட்டோம்னாக்கா 10,000, 16,000 டிவைடட் பை 8 மல்டிப்ளை பை 3 என்று போட்டோம்னாக்கா 6,000. ஸோ அப்போ இதான் வந்து கேபிட்டல் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ திஸ் இஸ் வெரி சிம்பிள் டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ நவ் இன்ட்ரெஸ்ட் பெய்ட் ஆன் பார்ட்னர்ஸ் கேபிட்டல் இல்லைனா இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் ஆன் பார்ட்னர்ஸ் டிராயிங் அக்கௌண்ட். இந்த இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனுங்கிறது நமக்கு சேம் தான், பிரின்சிபல் அமௌண்ட், நம்பர் ஆஃப் மந்த்ஸ், இன்ட்ரெஸ்ட் ரேட் அது ஓகே. பட் ஹவு டு வி கால்குலேட் ஆன் பார்ட்னர்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட்டு, அதே மாதிரி டிராயிங்ஸ் அக்கௌண்ட்டு, ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஏன் அந்த வித்தியாசம் வருதுன்னா, கேபிட்டலுக்கும் போது பெரும்பாலும் ஒரு வாட்டி கொண்டு வருவாங்க, எப்பயாவது ரேராக மறுபடியும் கொஞ்சம் கூட கேபிட்டல் கொண்டு வரலாம், இல்லைனா கொஞ்சம் எடுத்துக்கலாம், போட்ட கேபிட்டல் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் டிராயிங்ஸ் அப்போ கொண்டுக்கிறது மாதம் மாதமும் கூட எடுத்துக்கலாம், இல்லைனா 6 மாதத்துக்கு வாட்டி இல்லை 3 மாதத்துக்கு எடுக்கலாம், மாதத்தினுடைய முதல் நாளே எடுத்துக்கலாம், மாதத்தினுடைய கடைசி நாளே எடுக்கலாம். இதனால் கால்குலேஷன் பண்ணுறது, எப்படி வட்டி கால்குலேட் பண்ணுறது, இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுறதுல சில கன்ஃபியூஷன் அக்கௌண்டன்ட்டுக்கு வரும். அதுக்கு வழி சொல்லி தர்றது தான் இந்த டாப்பிக்கினுடைய பிரதான நோக்கம். அதை நம்ம பார்ப்போம், கொஞ்சம் கவனிக்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ காமன், ரெண்டுக்கும் காமனாக இருக்குது என்ன, தி எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் அன் அக்ரிமெண்ட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் த ஃபார்ம் டு கிவ் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் அண்ட் ஆல்சோ டு சார்ஜ் இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங். ரெண்டுக்குமே அக்ரிமெண்ட் இருக்காங்கிறது முதல் தேடல். ரெண்டாவது, போத் த டிரான்சாக்ஷன்ஸ் ஆர் ட்ரான்ஸ்ஃபர் த்ரோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரேஷன் அக்கௌண்ட். ரெண்டுமே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் தான் வருது. இனிமேல் டிஃப்ரென்சஸை மட்டும் பார்ப்போம். இப்போ இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல்னாக்கா இட் இஸ் அன் எக்ஸ்பென்ஸ் டு த ஃபார்ம் அண்ட் இன்கம் டு த பார்ட்னர்ஸ். அந்த அந்த ஃபார்முக்கு, பார்ட்னர்ஷிப் ஃபார்முக்கு அது ஒரு எக்ஸ்பென்ஸ் மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு கேபிட்டலுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் இல்லையா, அதனால ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரேஷன் அக்கௌண்டில் டெபிட் சைடில் அது இருக்கும். ஆனால் அந்த பார்ட்னர்ஸுடைய கேபிட்டல் அக்கௌண்ட்டுக்கு அது இன்கம், அதனால் அது கிரெடிட் சைடில் போயிருக்கும். அதே மாதிரி கிவன் ஒன்லி ஃப்ரம் த ப்ராஃபிட், ப்ராஃபிட் இருந்தால் மட்டும்தான் இது கொடுக்கப்படும். அதே சமயத்தில் டிராயிங்ஸ் அக்கௌண்ட் அப்படி இல்லை, இட் இஸ் அன் எக்ஸ்பென்ஸ் டு த பார்ட்னர்ஸ். பார்ட்னர்ஸ் ஏன்னா அவங்க எடுத்த விட்ராவலுக்கு பணம் கட்ட வேண்டியதுனால அவங்களுக்கு தான் செலவு, இந்த ஃபார்முக்கு வந்து அது வரவு. அதே மாதிரி கெனாட் பி சார்ஜ் ஒன்லி இஃப் தெர் வாஸ் நோ அக்ரிமெண்ட். ஓகே, அக்ரிமெண்ட் இல்லைன்னா மட்டும்தான் டிராயிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு சார்ஜ் பண்ண முடியாது. மற்றபடி ப்ராஃபிட் இல்லை அதனால் சார்ஜ் பண்ண மாட்டேங்க, ப்ராஃபிட் இல்லாட்டி அவசியம் சார்ஜ் பண்ணணும்னு நம்ம நிற்கலாம். ஏன்னா கேபிட்டல்ஸ்லேருந்து ஓனர்ஸ்லேருந்து வாங்குறது தானே அது, நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்காக, அதனால் அது அவசியம் வாங்கிக்கலாம்.
இன்னும் சில டிஃபரன்ஸ். ஜெனரலி கால்குலேட்டர் ஆன் த ஓப்பனிங் பேலன்ஸ் அண்ட் அலவன்ஸ் இஸ் மேட் ஃபார் எனி அடிஷன்ஸ் ஆஃப் கேபிட்டல் ஃபார் விட்ராவல் தேர் ஃப்ரம் த அக்கௌண்டிங் பீரியட். இது ஒரு சிம்பிளாக உதாரணம் சொல்லணும்னா, இப்போ பிகினிங் ஆஃப் ஜனவரியில் ஒரு 50,000 கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். அடுத்தது ஜூலை 1st ஒரு 6 மாதம் கழிச்சு இன்னொரு 25,000 இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும்போது இந்த 50,000 வந்து 12 மாதத்துக்கு கால்குலேட் பண்ணி இன்ட்ரெஸ்ட் கொடுத்துடலாம். இந்த 25,000 அடிஷனல் கேபிட்டல் போட்டாங்க இல்லையா, அது வந்து 6 மாதம் தான் பயன்பட்டுருக்கு. அதனால் அந்த 6 மாதத்துக்கு கால்குலேட் பண்ணி போட்டுக்கலாம். அதனால் அவங்க கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணுற டேட்டா வச்சு எத்தனை மாதம் பயன்படுத்தியிருக்கு அந்த ஃபார்ம் அப்படிங்கிறத ஈஸியாக கால்குலேட் பண்ணி, பெரும்பாலும் எக்ஸாம் கொஸ்டினில் எத்தனை மாதங்கிற ரவுண்டு ஃபிகராக தான் இருக்கும். 13ஆம் தேதி வந்துச்சு, 23ஆம் தேதி வந்துச்சுலாம் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ண மாட்டாங்க. 1ஆம் தேதி வந்துச்சு, இல்லை மாத கடைசியில் வந்துச்சு, இல்லை மிடில் ஆஃப் த மந்த் வந்துச்சுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் நீங்கள் கால்குலேஷன் ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து இந்த பாயிண்ட்டு. அதே சமயத்தில் டிராயிங்ஸ் அப்படி இல்லை, அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் ப்ராடக்ட் மெத்தட்னு ஒரு கால்குலேஷன் மெத்தட் இருக்குது, இல்லைனா அதில் வந்து ஆவரேஜ் யூசேஜ் டிராயிங்ஸ் எப்படி இருக்குங்கிறத ஆவரேஜ் அவுட் பண்ணி ஒரு மாதம் 10,000 ரூபா எடுத்துருப்பாங்க, இன்னொரு மாதம் 15,000 ரூபா, இன்னொரு மாதம் 25,000 ரூபா. அப்போ மொத்தமாக ஆவரேஜ் பண்ணி மாதத்தில் இவ்வளோ தான் எடுத்தாங்கன்னு ஒரு கால்குலேட் பண்ணிக்கிறது. அப்படி பண்ணுற மெத்தட்லாம் இதில் இருக்குது. இதெல்லாம் நாம் விரிவாக சின்ன சின்ன எக்ஸாம்பிளாக பார்க்க போகிறோம். இதுதான் வந்து நிறையா ப்ராப்ளம் க்வெஸ்சன்ஸில் உங்களுக்கு வரும். இப்போ ஜேர்னல் என்ட்ரியை பற்றி மட்டும் தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ அஃப்கோர்ஸ் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டலுக்கும் போது ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதாவது ஃபார்முக்கு வந்து இது எக்ஸ்பென்ஸ், அதனால் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரேஷன் அக்கௌண்ட் டெபிட், பார்ட்னர்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட் கிரெடிட். இந்த டிராயிங்ஸ் அக்கௌண்ட் வந்து ஃபார்ம்ஸுக்கு வந்து அது கிரெடிட்டு, ஆனால் பார்ட்னர்ஸ் கேபிட்டல் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு அது வந்து டெபிட். அப்புறம் இன் சம் ப்ராக்டிசஸ் த இன்ட்ரெஸ்ட் இஸ் ஃபர்ஸ்ட் டெபிட்டட் டு இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் அக்கௌண்ட் அண்ட் தென் த சேம் வில் பி ட்ரான்ஸ்ஃபர் டு பிஎன்எல் அப்ராப்ரேஷன் அக்கௌண்ட். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மலாக வீணும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரேஷன் அக்கௌண்ட் டைரெக்டாக டெபிட் பண்ணிவிட்டு பார்ட்னர்ஸ் கேபிட்டல் அக்கௌண்ட் கிரெடிட் பண்ணுறது தான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் மெத்தட்னு, நம்ம குவிக் அண்ட் ஈஸி மெத்தடு. ஆனால் சில சமயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல்னு ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதாவது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரேஷன் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற மெத்தட் ஒன்று இருக்குது, சில ப்ராக்டிஸில் அப்படி இருக்குது. அதுதான் வந்து நம்ம இங்கே பார்க்குறோம். சம்மோர் இன்ட்ரெஸ்ட் இஸ் சார்ஜ் ஃபார் த ரெலவெண்ட் பீரியட் ஆஃப் யூட்டிலைசேஷன். அந்த கேபிட்டல் எவ்வளோ நாள் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ மாதம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோங்கிற பார்த்து சார்ஜ் பண்ணுறது கொடுக்கறது, அதை நம்ம கொடுக்க வேண்டியது. இன்ட்ரெஸ்ட் ஆன் டிராயிங்ஸ் வந்து வில் பி சார்ஜ் அக்கார்டிங் டு வேரியஸ் மெத்தட். அந்த வேரியஸ் மெத்தட் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். உதாரணமாக இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் வந்து ரொம்ப ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். என்னென்னா இப்போ 10,000 கேபிட்டல் சி, கேபிட்டல் சினா 10,000, அதான் கேபிட்டல். கேபிட்டல் மல்டிப்ளைட் பை ஐ பை 100, என்ன அர்த்தம், இன்ட்ரெஸ்ட் ரேட் பை 100. இப்போ 12% இன்ட்ரெஸ்ட்னா 12/100 மல்டிப்ளை பை எம் பை டுவெல்னா இப்போ வந்து ஒரு வருஷம் பூரா யூஸ் ஆயிருந்துச்சுன்னா 12/12, அதாவது 1. 6 மாதம் தான் சொன்னால் 6/12. இந்த மாதிரி நம்ம இந்த கால்குலேஷனை பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபார்முலா மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து நம்ம வி வில் சி ஃப்ரம் த வேரியஸ் எக்ஸாம்பிள். இப்போ அந்த எக்ஸாம்பிளுக்கு முந்தி சில மெத்தட்ஸ், இந்த டிராயிங்ஸை மட்டும், இப் த டிராயிங்ஸ் ஆஃப் த பார்ட்டி பார்ட்னர்ஸ் வந்து ஒரு 6 கேட்டகரி இருக்கு, நம்ம ஈஸியாக பார்ப்போம். இஃப் த டிராயிங்ஸ் ஆர் அன்இக்குவல் அமௌண்ட்ஸ் அட் டிஃப்ரெண்ட் டைம், வெவ்வேறு அன்இக்குவலாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் வந்து ஆவரேஜாக ஒரு 6 மாதம் தான் பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு பண்ணுற மெத்தட் ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து ப்ராடக்ட் வந்து அன்இவன் அமௌண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்கிற நல்லா ஷூராக தெரிஞ்சால் நம்ம ப்ராடக்ட் மெத்தடுங்கிற முறையிலையும் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் நம்ம பார்ப்போம். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கொஸ்டினில் கிளியராக கொடுத்துருவாங்க. அதாவது அன்இக்குவல் அமௌண்ட் அட் டிஃப்ரெண்ட் டைம்னு கொடுத்துட்டாங்கன்னா இந்த ப்ராடக்ட் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணணும், இல்லை அதை சொல்லாமல் ஜென்ரலாக ஒரு என்ன, வீ கேன் அசியூம் தட் டிராயிங்ஸ் ஆர் மேட் டூரிங் த மிடில் ஆஃப் ஈச் மந்த் அப்படின்னு அசியூம் பண்ண சொன்னால் 6 மந்த் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணால் போதும். அதுதான் நமக்கு இது. இதுவே இது மேட் ஈவன்லி இன் த பிகினிங் ஆஃப் ஈச் மந்த், ஒவ்வொரு மாதமும் பிகினிங்லேயே அந்த டிராயிங்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்கன்னா 6.5 மந்த்ஸ் டோட்டல் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணணும். இது எப்படி மேத்தமெட்டிக்கலாக சரி அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்ஸ் பார்த்து, நமக்கு தேவையில்லை, உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. தேவைப்பட்டால் இஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் பில்டிங் ஐ கேன் கிவ் மோர் கிளாரிஃபிகேஷன் ஆன் மை PDF எக்ஸ்பிளனேஷன் நோட், ஆர் யூ கேன் கம் ஃபார் ஜூம் டிஸ்கஷன் மீட்டிங் அண்ட் தட் ஐ வில் எக்ஸ்பிளைன் தட். இந்த இதில் வந்து நம்ம அதை போட்டு மேத்தமெட்டிக்ஸ் கிளாஸுக்கு போயிடும் அப்படி வேண்டாம். அது
நீங்கள் பேப்லாம இந்த இதை நீங்கள் நம்பலாம். என்ன நம்புங்க? இந்த ஸ்டடி மெட்டீரியலை நம்புங்க. ஸோ யூ ஜஸ்ட் கால்குலேட் திஸ் திங். ஈவன் இஃப் யூ வாண்ட் யூ கேன் ட்ரை அவுட் அண்ட் அரைவ் அட் திஸ் கால்குலேஷன். அப்புறம் மேட் அட் த எண்ட் ஆஃப் ஈச் மந்தாக இருந்தால் அது பிகினிங் ஆஃப் த மந்தாக இருந்தால் 6.5%, எண்ட் ஆஃப் ஈச் மந்த் பின்னால் தான் குறையும், 5.5 months கால்குலேட் பண்ணால் போதும். மேட் அட் த பிகினிங் ஆஃப் ஈச் குவார்டராக இருந்தால் 7.5 months. அதே இது மேட் அட் த எண்ட் ஆஃப் ஈச் குவார்டராக இருந்தால் 4.5 months இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் பண்ணால் போதும். இதுதான் ரொம்ப சிம்பிள். ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக அந்த ப்ராடக்ட் மெத்தட முதல்ல பார்ப்போம். சப்போஸிங் ஏ பி அண்ட் சி ஆர் 3 partners இன் ஏ பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் சின்ஸ் 1/1/2018. தே ஆர் ஷேரிங் ப்ராஃபிட்ஸ் அண்ட் லாசஸ் ஈக்குவலி. ஓகே, ஈக்குவலா அக்கார்டிங் டு த பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் டிராயிங் இஸ் டு பி சார்ஜ் அட் த ரேட் ஆஃப் 10% பர் ஆனம். இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னங்கிறத சொல்லியாச்சு. பட் டிராயிங்ஸ் மேட் பை த பார்ட்னர்ஸ் டூரிங் த இயர் 2008 அண்ட் த டேட்ஸ் ஆர் கிவன், அமௌண்ட்ஸ் ஆர் ஆல்சோ கிவன். அப்போ வந்து ஈக்குவலாக இல்லை, அன்ஈக்குவலாக இருக்குது. டேட்ஸ் இப்போ ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம ப்ராடக்ட் மெத்தட் தான் போகணும். ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதிங்கிறதுனால ப்ராடக்ட் மெத்தட் நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ த ப்ராஃபிட் ஃபார் த இயர் ப்ராஃபிட் கிடைச்சது வந்து 30,000. ஸோ யூ ஆர் ரெக்கர்ட் டு கம்ப்யூட் த இன்ட்ரெஸ்ட் ஆன் டிராயிங்ஸ் ரெக்கவரபிள் ஃப்ரம் த பார்ட்னர்ஸ் அண்ட் ப்ரிப்பேர் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரேஷன் அக்கௌண்ட் ஷோயிங் த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் அமங் த பார்ட்னர். ஸோ இந்த இந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கறத வச்சு ப்ராடக்ட் மெத்தடில் தான் நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏற்கனவே கொடுத்துருக்க மெத்தட் இப்போ. ஸோ லெட்ஸ் சி தட் ஹவு வி டூ தட். இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் மெத்தட் அப்ளைஸ் டு திஸ் ப்ராப்ளம் வென் அன்இக்குவல் அமௌண்ட்ஸ் ஆர் நம்ம பார்த்தோம் இல்லையா ஆர் விட்ரான் அட் டிஃப்ரெண்ட் டைம் பீரியட், இட் இஸ் கால்ட் ப்ராடக்ட் மெத்தட். இந்த ப்ராடக்ட் மெத்தட் எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஸோ திஸ் இஸ் த கிவன் டீட்டெயில்ஸ் இன் க்வெஸ்சன். ஓகே, திஸ் இஸ் த கிவன் டீட்டெயில்ஸ் இன் க்வெஸ்சன். ஓகே, ஸோ நவ் திஸ் இஸ் த கம்ப்யூட்டேஷன். சும்மா இது 1, 2, 3ங்கிறது அந்த காலம் நம்பர் 1, 2, 3. ஓகே, அமௌண்ட்டு இந்த அமௌண்ட் எடுத்து போட்டுக்கிட்டோம். ஸோ ஒரு 4 பீரியட் தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு பீரியடுக்கும், ஸோ ஜனவரி 1, சரி ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரி 1, 5,000. இப்போ ஜனவரி 1 வந்து இதில் ஆரம்பிச்சதுதான் இந்த வருஷம் பூரா. அப்போ 12 மந்த்துக்கு அது யூட்டிலைஸ் ஆயிருக்கு. 12 மந்த்துக்கு ரிலவன் பீரியட் வந்து 12 மந்த்து. ஸோ 5,000 × 12, அதாவது 1ஆவது காலமும் 2ஆவது காலமும் பெருக்கிறது. 5 × 12 = 60,000 வந்துருச்சு. அடுத்த அமௌண்ட் வந்து ஏப்ரல் 1, அப்போ 4ஆவது மாதத்தினுடைய பிகினிங்லேருந்து. ஸோ 9 மந்த்ஸு. ஸோ 3 × 9 = 27,000. அடுத்தது செப்டம்பர் 1, அது வந்து 4 மாதம் பயன்பட்டுருக்கு. ஸோ 5,000 × 4. அதே மாதிரி இது வந்து டிசம்பர் 1, அந்த மாதம் மட்டும்தான், 1 மாதம் இதுதான். ஸோ பார்ட்னர் ஏனுடைய ப்ராடக்ட் வந்து 1,09,000. அதே மாதிரி இப்போ நீங்கள் மற்ற பார்ட்னர்ஸுக்கு பிக்கு கால்குலேட் பண்ணிக்கலாம். அமௌண்ட் இருக்குது, அந்த பீரியாடிசிட்டி இருக்குது, அப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த டேபிள் சேமாக தான் இருக்கும், இந்த டேபிள் சேமாக இருக்கும். பெருக்குதல் போட்டாக உங்களுக்கு வந்து 1,09,000, 71,000, 60,000. இப்போ ஈஸி, இந்த ஒவ்வொரு டோட்டல் ப்ராடக்ட்டுக்கு 1 மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சா முடிஞ்சு போச்சு ரிசல்ட், அவ்வளோதான். ஏன்னா நீ எத்தனை மாதம் பயன்படுத்திக்கிறத நீங்கள் பெருக்கி ப்ரொடக்ட் பண்ணிட்டீங்க. ப்ரொடக்ட் அமௌண்ட்டு இது இருக்குது. இப்போ 1,00,000 ரூபா 10 மாதம் அப்படிங்கிறது ஒன்று தான். 10,000 ரூபா 10 மாதத்துக்கு பயன்படுத்திக்கிறதையும் ஒன்று தான். 1,00,000 ரூபா 1 மாதம் பயன்படுத்திக்கிறதும் ஒன்று தான். சரியா? அதே மாதிரி தான் இங்கேயும் டோட்டல் ப்ராடக்ட்டு 1 மாதம் நம்ம வந்து பெருக்கிட்டோம், மந்த்தை வந்து பெருக்கிட்டோம் இங்கேயே. அதனால் இனிமேல் ப்ராடக்டுடைய பீரியட் வந்து 1 மந்த் தான் எல்லாமே. ஸோ அதனால் இனிமேல் இந்த அமௌண்ட் இந்த இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் மல்டிப்ளை பை 10 × 100 × 1, அவ்வளோதான். அதே மாதிரி கண்டுபிடிச்சோம்னாக்கா நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சிடும். ஸோ திஸ் இஸ் த இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன். த அமௌண்ட் இந்த ப்ராடக்ட் அமௌண்ட் 10% 1. ஸோ அமௌண்ட் 10% இது 1/100, 1/12. ஏன்னா 1 மந்த்துங்கிறதுனால 1/12. 1 இயர்னு 1 மட்டும் போட்டோம்னா 1 இயர்னு ஆகி போயிடும். வி ஆர் சப்போஸ் டு கால்குலேட் ஃபார் 1 மந்த் ஒன்லி. ஏன்னா நம்ம மந்த்தை கால்குலேட் பண்ணி ப்ராடக்டில் இங்கே காமிச்சிடும். அதனால எவ்ரிவேர் வி ஹவ் டு யூஸ் 1/12. ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி 10/100 ஏன்னா 10%ங்கிறதுக்காக. ஸோ திஸ் இஸ் த கேபிட்டல் அமௌண்ட். ஸோ இட் இஸ் 908, 592, 500. ஸோ இதை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நவ் வி ஹவ் டு கம்ப்ளீட் த ஜேர்னல் என்ட்ரி. எப்படி ஜேர்னல் என்ட்ரி? ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. இன்ட்ரெஸ்ட் வந்து டிராயிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து வர்றது வந்து நமக்கு இன்கம் மாறி, இந்த ஃபார்முக்கு இன்கம் மாறி. ஸோ தேர் ஃபோர் ஏட்டந்து வந்தது, பிடந்து வந்தது, சீட்டந்து வந்தது. ஸோ டோட்டல் ப்ராஃபிட் ஏற்கனவே இருக்க 30,000, இப்போ இது ஒரு 2,000, மொத்த ப்ராஃபிட் 32,000. இதை பார்ட்னர்ஸுக்கு பிரித்து கொடுக்கணும். பிரித்து கொடுக்குறது வந்து ஈக்குவலாக பிரித்து கொடுக்குறோம். ஈக்குவலாக பிரித்து கொடுக்கும்போது
அதை இந்த 32,000 பிரிக்கும் போது 10,667 ஒருத்தருக்கு மட்டும் ஒரு ரூபா குறையுது. திடீர்னு அவன் சண்டைக்கு வந்துட மாட்டான், ஒரு ரூபா தானே பிரச்சனை இல்லை, ரொம்ப சண்டை இழுத்துக்கிற மாட்டாங்க, நீங்கள் மூணு பேரும் சமானமாக போயிடலாம். அப்படி போக முடியலன்னா என்ன கூப்பிடுங்க, நான் வந்து ஆளுக்கு 10,000 பிரித்து கொடுத்துட்டு மீதி இருக்க 2,000 என்னுடைய கன்சல்டன்சி ஃபீஸ்ன்னு வாங்கிட்டு வெளியே போயிடுவேன். அதனால் வந்து நீங்கள் அந்த 2,000 ரூபா இழக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கனாக்கா இதை ஒத்துக்கிடலாம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷனை முடிச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள். A and B are partners in a business during the course of 2016. A withdrew 12,000 while B withdrew 6,000 drawings, okay, out of the business for personal use. Interest on drawings to be charged at 10%. இதெல்லாம் easy. You are required to calculate the amount of interest on drawings, making such presumption as you deem necessary. இதில் ஒரு மூணு assumption கொடுத்து இந்த மூணு assumptionக்கும் calculate பண்ணி காட்டுக்கிறாங்க. என்ன assumption? Drawings were made in the middle of each month are la eppadi irukum, drawings were made on the first of each month are la eppadi irukum, drawings were made on the last of each month are la eppadi irukum. Idu nama ekkalame table la paatha andha formula, andha formula va neenga padapaala pettingala illa ungalku easy ah theriyum. Udhaaranama neenga yaapadikkalam, drawings were made in the middle of month na 6 months calculation, idu 6 and a half months, idu vandu 5 and a half months, idha andha calculation nama simple ah mudichikalam. Okay, so distribution of profits, இப்போ நான் அந்த கால்குலேஷன் எல்லாம் திரும்ப காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யூ கேன் சி தட், யூ கேன் டூ இட் லைக் எ ஹோம்ஒர்க், அண்ட் இஃப் தெர் இஸ் எனி டவுட் யூ கேன் கால் மீ. நவ் லெட்ஸ் கோ ஃபர்தர். இன் த அப்சன்ஸ் ஆஃப் எனி அக்ரிமெண்ட் டு த கான்ட்ரரி, த ப்ராஃபிட்ஸ் அண்ட் லாசஸ் ஆர் ஷேர்ட் ஈக்குவலி பை த பார்ட்னர்ஸ். இப்போ ப்ராஃபிட் ஷேரிங் பற்றி பார்க்குறோம். நம்ம அந்த இன்கம், கேபிட்டல், இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல், லாஸ் ட்ராயிங்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு பாடு ப்ராஃபிட் ஆன் இது ஷேர் பண்ணும்போது இது வந்து நம்ம வந்து டீடில் எதுவும் அக்ரிமெண்ட் இல்லைனாக்கா ஈக்குவலி ஷேர் பண்ணணும். The partners may agree to share. அவங்க அக்ரிமெண்ட் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அவங்க வந்து ரெண்டு வகையில் அந்த அக்ரிமெண்ட் இருக்கலாம். எப்படி இருக்கலாம்னாக்கா அவங்க ஸ்பெசிஃபிக்காக ரேஷியோ சொல்லி 5:3, 2:2:1 மூணு பேர்டனாக இருந்தா, இல்லைனா 3:3:4 அப்படிலாம் அவங்க சொல்ல முடியும். ஓகே, அது ஒரு ரேஷியோ. இன்னொன்று வந்து கேபிட்டல் எந்த ரேஷியோவில் போட்டிருக்கோமோ ஆன் த பேசிஸ் ஆஃப் தட், இந்த ரேஷியோ ஆஃப் தர் கேபிட்டல்ஸ் அப்படின்னு சிம்பிளாக கான்ட்ராக்டில் கொடுத்துடலாம். அதுவும் வந்து ஒரு இது, ஆர் எனி ரேஷியோ. அப்போ நம்ம அந்த ரேஷியோவை எப்படி கால்குலேட் பண்ணுங்கிறதுக்காக கேபிட்டல் எவ்வளோதுன்னு ஒரு கால்குலேஷன் பண்ணி எந்த ரேஷியோவில் ப்ராஃபிட் ஷேர் கொண்டு வரணும் அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா வி கேன் சி தட் கேன் பி கால்குலேட்டர்ஸ் அண்ட் வெயிட்டட் ஆவரேஜ் ரேஷியோ. அதை பற்றி நம்ம ஒரு எக்ஸாம்பிளில் பார்த்து புரிஞ்சுக்கிடுவோம். இப்போ ஏ அண்ட் பி ஸ்டார்டட் ஏ பிஸ்னஸ். ஓகே, ஏ அண்ட் பி ஸ்டார்டட் ஏ பிஸ்னஸ் ஆன் 1/1/2018 வித் கேபிட்டல்ஸ் ஆஃப் 40,000 and 20,000. Okay, ரெண்டு பேர் இருக்கு. They agree to share the profit and losses in the ratio of their capital. So, இப்போ இம்மிடியட்டாக நம்ம சொல்லிடலாம் 4:2 இல்லைனா 2:1 அந்த ரேஷியோ இருக்குங்கிறத இப்போ பார்த்த பார்த்து சொல்லிடலாம். பட் வாட் ஆர் த அதர் இஷ்யூஸ் பார்ப்போம். They agree to share the profits and the losses on the ratio of capital. The profits for the year 2018 amounted to 20,000. Following are the details regarding additional capital introduced. அவங்க வந்து அடிஷனல் கேபிட்டல் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த ரேஷியோ, பிகினிங்ல உள்ள ரேஷியோ இப்போ டிஸ்டர்ப் ஆகுது. இந்த டிஸ்டர்ப் ஆகுறதுனால ஆக்சுவல் ரேஷியோ என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கு. என்ன அடிஷனல் கேபிட்டல் எப்படி கொடுத்துருக்காங்க, ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. 1/4/2018 இது வந்து 1/1/2018 40,000 20,000 ஆல்ரெடி கேபிட்டல் ரெடியாக இருக்கு. இப்போ வந்து 1/4/2018 ஏ ஒன்றும் போடலை, அதாவது கேபிட்டல் இன்ட்ரடியூஸில் வந்து ஏ ஒன்றும் போடலை, பி வந்து 5,000 போட்டிருக்காங்க. 1/6/2018 ஏ வந்து 4,000, 1/11/2018 ஏ 5,000. அதே மாதிரி அவங்களுடைய விட்ராவல்ஸ் வந்து ஏ 10,000 எடுத்திருக்காப்புல அதே டேட்டில், பி வந்து விட்ராவல் வந்து 8,000, அப்புறம் வந்து பி வந்து 1/11/3,000. இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை எப்படி பண்ணணும், இதுதான் வந்து நம்ம கொடுக்கப்பட்ட க்வெஸ்சன். இது ரொம்ப ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் மெத்தடு பார்க்குறோம். என்ன டேபிள் மெத்தடு, ஜஸ்ட் வந்து கேபிட்டல். இப்போ வந்து கேபிட்டல் ஆஃப் பியை மட்டும் கேபிட்டல் ஆஃப் ஏ அப்படிங்கிறத பார்ப்போம். அவன் 40,000 ஃபஸ்ட்டு போட்டாங்க. 40,000 போட்டவனையும் அந்த இது வந்து அடுத்தது, அதாவது வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா 1/4/2008, இந்த 1/4/2008 தான் வந்து கேபிட்டல் சேஞ்ச் ஆகுது. இந்த 1/4/2008 கேபிட்டல் சேஞ்ச் ஆகுதுன்னா அப்போ 3 மாதத்துக்கு, அதாவது ஜனவரி 1st இருந்து ஏப்ரல் 1st வரைக்கும் 3 மாதம்,
மூணு மாசத்துக்கு இந்த 40,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருந்துச்சு. அதனால மூணு மாசம் அந்த பீரியட் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருந்திருக்கு. ஸோ 40,000 ப்ராடக்ட் மெத்தட் வந்து 3 × 40,000 120,000. அடுத்தது இந்த 4,000 வந்து சேர்ந்தோனையும் இப்போ இதில் வந்து ஒன்றுமே இல்லை, இவங்களுடைய இது வந்து ஒன்றுமே இல்லை. ஆனால் வந்து கேபிட்டலில் விட்ரா பண்ணியிருக்காங்க 10,000. அதனால வந்து அவங்களுடைய கேபிட்டல் வந்து 30,000 இருக்குது. 40,000 வந்து 10,000 விட்ரா பண்ணதுனால 30,000 இருக்குது. இந்த 30,000 இருக்கிறதுனால அது வந்து அடுத்த சேஞ்சஸ் டேட் வரது வரைக்கும் 2 மாசம். அப்போ அதனுடைய இது 60,000. இதே பாணியில் ஒவ்வொரு சேஞ்சஸுக்கு உட்பாடும் கேபிட்டல் போட்டிருந்தா சேர்த்துக்கணும், கேபிட்டலில் எடுத்திருந்தாக்க குறைச்சிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது ஸோ ப்ராடக்ட் வந்து 4,28,000 வந்துருச்சு. இந்த இது வந்து 1 மந்த்துக்குள்ள கணக்குன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பார்ட்னர்ஸ் பீனுடைய ப்ராடக்ட் வந்து 2,23,000. இப்போ வந்து கேபிட்டல் ரேஷியோ எப்படி இருக்குனாக்கா 4,28,000 to 2,23,000 தான் கேபிட்டல் ரேஷியோ. இப்போ இதுதான் நமக்கு கேபிட்டல் ரேஷியோ. இப்போ 4,28,000 இந்த ரெண்டுனுடைய டோட்டல் வந்து 651. அதனால 20,000 ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இந்த 20,000 மல்டிப்ளை பை 428 டிவைடட் பை 651, அதனுடைய டோட்டல் 13,149 ஏக்கு கிடைக்கணும். 20,223 டிவைடட் பை 651, அதனுடைய ப்ராடக்ட் வந்து 6,851, அதனுடைய டோட்டல் வந்து 20,000. ஸோ அழகாக ப்ராஃபிட்டை பிரித்து வம்பு இல்லாமல் கொடுத்தாச்சு. இதுதான் வருது. ஸோ இதுதான் வந்து ஹவு டு வி ஷேர் த ப்ராஃபிட். ரொம்ப ஈஸியாக கொடுத்துனா நீங்கள் கால்குலேட் பண்ணிடலாம். இல்லை கேபிட்டலில் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாக்கா இதை ப்ராடக்டை கால்குலேட் பண்ணி நீங்கள் கண்டுபிடிக்கிற மெத்தடு. நீங்கள் என்னுடைய PDF டாக்குமெண்ட்டை கேளுங்க. மோர் எக்ஸசைஸ் வில் பி ஆடட் தர். நீங்கள் அதை பார்க்கலாம். அது என்னுடைய PDF டாக்குமெண்ட் கேட்கறதுக்கு ஒரே வழி, யூ ஹவ் டு சீ மை வீடியோ அண்ட் இன் தட் கோ டு த கமெண்ட் பாக்ஸ் அண்ட் இன் த கமெண்ட் யூ ஜஸ்ட் சே ஆஸ்க் ஃபார் அ PDF டாக்குமெண்ட், ப்ளீஸ் சென்ட் மீ PDF அப்படின்னு சொல்லுங்கள். நான் புரிஞ்சுட்டு உங்களுடைய இமெயில் ஐடி என்கிட்ட இருந்தால் கொடுத்துருவேன். ஆர் யூ சென்ட் மீ த இமெயில் ஐடி இன் டு மை வாட்ஸ்அப் ஆர் மை இமெயில் ஐடி, ஸோ தட் ஐ கேன் சென்ட் யூ. ஓகே, நீங்கள் வந்து அந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ கமிஷன் டு பார்ட்னர். எ பார்ட்னர் மேபி அலோட் டு அலோட் எ சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் நெட் ப்ராஃபிட் அஸ் கமிஷன் ஃபார் த சர்வீசஸ். அவர் சில பேர் வந்து பிஸ்னஸில் சேலரி இல்லாமல் எனக்கு கமிஷன் கொடுத்துரு, கிடைக்கிற ப்ராஃபிட்டில் ஒரு 10% கமிஷனாக எனக்கு கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் ப்ராஃபிட் லாஸை ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற வாய்ப்பு. சச் கமிஷன் இஸ் எ சார்ஜ் அகேன்ஸ்ட் த ப்ராஃபிட்ஸ் ஆஃப் த ஃபார்ம் and may be allowed on net profit before or after charges commission as per the terms of the agreement. இது எப்பனா ரெண்டு மாதிரி, பிஃபோர் அதாவது கமிஷன் கொடுக்கறதுக்கு மிஞ்சி கூட இப்போ 100 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிச்சுன்னா 10% எனக்கு கமிஷன் கொடுக்கலான்னு சொன்னால் இந்த 100 ரூபா ப்ராஃபிட்லேருந்து 10% எடுத்து கொடுத்ததுக்கு பிற்பாடு மீதி இருக்கிறது 90 ரூபீஸ் இருக்கும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து எனக்கு கமிஷன் கொடுத்ததுக்கு பிற்பாடு என்ன ப்ராஃபிட் இருக்கோ அதில் 10% அது இருக்கணும்னு ஒரு விடுகதை மாதிரி. அப்போ எப்படின்னா, அப்போ எப்படின்னா மொத்த ப்ராஃபிட்டை வந்து 110% வச்சு கால்குலேட் பண்ணோம்னா அந்த 10% கொடுத்ததுக்கு பிற்பாடு நமக்கு வந்து மீதி 100% இருக்கும். அதை நம்ம ஒரு கால்குலேஷன்லாம் இப்போ நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிடுவோம். ஓகே, இந்த கம்பிடிஷன் ஆஃப் த கவி அதை பற்றி நம்ம ஒரு எக்ஸாம்பிளில் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக பி கியூ அண்ட் ஆர் ஆர் பார்ட்னர்ஸ். ஓகே, அஸ் பர் த ஐட்டம்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் the partners are to be remunerated as under. எப்படி P is to be paid salary of 10,000. P க்கு வந்து சம்பளம் 10,000 ரூபாய். Q வந்து is to be given commission, 10% commission கொடுத்துடணும் of net profit before charging any salary. Salary, commission எதுவுமே கொடுக்கறதுக்கு முந்தி நெட் ப்ராஃபிட் கிடைச்சோனையுமே அதுலேருந்து 10% எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. ஆர் வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான பேர்வழி, அவன் எதா இருந்தாலும் ஏனா நோனிங்கிற ஆள். அவன் என்ன சொல்கிறான், எனக்கும் 10% கமிஷன், ஆனால் ஆஃப்டர் சார்ஜிங் ஆஃப் சேலரிஸ் அண்ட் கமிஷன் எல்லாம் கொடுத்ததுக்கு உட்பாடு கொடுக்குற ப்ராஃபிட்லாம் எனக்கு 10% அது இருக்கணும் அப்படின்ட்டு அவன் சொல்லிடுறான் ஒரு விடுகதை மாதிரி. இந்த மூணு பேருக்கும் மூணு விதமான கால்குலேஷன், அதை நம்ம எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோங்கிறது தான் பஞ்சாயத்து. த நெட் ப்ராஃபிட் ஃபார் த இயர் பிஃபோர் சார்ஜிங் எனி சேலரி ஆர் கமிஷன் டு எ பார்ட்னர் அமௌண்டிங் டு 60,000 கிடச்சிருச்சு. த பேலன்ஸ் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் அண்ட் லாசஸ் ஆர் டு பி ஷேர்ட். இதை இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு பிற்பாடு, அதாவது சேலரி கமிஷன் கொடுத்ததுக்கு பிற்பாடு இருக்கிற சேலரியை 1:2:2 ரேஷியோவில் நம்ம பிரித்து கொடுத்துடணும். இதுதான் நம்மளுடைய வேலை. எப்படி பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து அந்த இயர் எண்டிங்கினுடைய பார்ட்னர்ஷிப் கால்குலேஷன் எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் அக்கௌண்ட்டு,
total profit evlo irukudhu 60,000 inga vandu credit vandiruchu okay ipa commission straight away sorry salary straight away p ku 10000 rupaya endha idhum prachana illa kodtaachu adutathu commission avarum vandu endha idhum illama enakku vandu 10% enna kuduthiru ellathukku mindi before charging salary commission ellathukku kudukkuradhukku mindi sonnar illaya adanal avarku easy ah calculate panniyaachu 60,000 la net profit la நாம வந்து 10%ங்கிறது 6000 கண்டுபிடிச்சாச்சு இந்த ஆளு கொஞ்சம் லோன் பிடிச்சாளு இந்த ஆர் அவர் என்ன சொல்றாரு இந்த சாலரியும் கமிஷனும் கொடுத்ததுக்கு பிற்பாடு கிடைக்கக்கூடிய அந்த ப்ராஃபிட்ல எனக்கு கொடுக்கிற கமிஷனும் கொடுத்ததுக்கு பிற்பாடு எனக்கு எவ்வளவு கமிஷன் கொடுத்தியோ அது வந்து நெட் ப்ராஃபிட்ல 10%ஆ இருக்கணும் அப்படின்னு ஒரு விடுகதை மாதிரி ஒரு கமிஷனா போறாரு அதனால இதை நம்ம எப்படி கால்குலேட் பண்றோம் அவருக்கு வந்து நம்ம வந்து 4000 கால்குலேட் பண்றோம் எப்படி கால்குலேட் பண்றோங்கிற கால்குலேஷனை அந்த மந்திரமாயத்தை இப்ப நான் உங்களுக்கு காட்ட போறேன் சரி இதை பண்ணதுக்கு பிற்பாடு லெட்ஸ் அஸ்யூம் தட் வி ஹவ் டன் தட் அப்படிங்கும் போது மீதி பணம் இந்த கேபிட்டல் அக்கௌண்ட்ஸுக்கு எப்படி அது வந்து இந்த இப்போ வந்து 10 + 6 + 4 20,000 செலவு முடிஞ்சிருச்சு மீதி இருக்க 40,000 நம்ம எப்படி பங்கு பிரிக்கிறோம் பிகாஸ் 1:2 8,000 16,000 இதான் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ரோப்ரியேஷன் அக்கௌண்ட் முடிஞ்சிருச்சு இப்போ நம்ம உங்களுக்கு காமிக்க வேண்டிய ஃபிலிம் என்னன்னா இந்த 4000 ரூபாய் எப்படி சண்டை போடாம கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறது தான் அந்த மர்மத்தை பார்க்க அடுத்த ஸ்கிரீன் பார்ப்போம் எப்படி ஒர்க்கிங் நோட்ஸ் இப்போ வந்து கம்ப்யூட்டேஷன் 60,000 × 10/100 6,000 அதான் வந்து மொதல் இது இந்த பேயபிள் டு கியூக்கு இந்த ரெண்டாவது கம்ப்யூட்டேஷன் எப்படின்னா ஆர் இஸ் என்டைட்டில் டு கமிஷன் ஆஃப் 10% after charging of salary and commission to partners appo nam enna pannanumna therefore assume the profit after charging r's commission is ipa avarkum 10% commission kuduthadhukku paadu 100 rupaya vechukuruvom normally 100% gnrathu 100 rupaya dhaan ipa avarku enna solraaru 10% enakku kudukkuradhu vandu kuduthadhukku paadu irukkira andha profit vandu 10% ah irukanum apdigra mari solradhunala appo vandu 10% andha profitum அவர் கொடுக்குற கமிஷன் 10% சேர்ந்து 110% தான் இருந்திருக்கணும் அப்போ அந்த 110% தான் சரியா இருந்தா அப்போ அந்த 60,000க்கு என்ன கணக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்ப அந்த 60,000 டிவைடட் பை ஓகே 60,110% கண்டுபிடிச்சு டிவைடட் பை 100 பண்ணும்போது அதாவது 10 by 110 தானே 10% of 110 அப்ப 60,000 multiply by 10 by 110 வந்தினா 44,000 வரும் அந்த 44,000ல இவங்க கிட்ட 10%ங்கிறது 4,000 இதான் வந்து அந்த கால்குலேஷன் இது ரெண்டு முறை நீங்க அந்த பிராக்டிக்கல ஒவ்வொன்னா எடுத்து பாத்தீங்கன்னாக்கா I will give some more examples in my PDF document so உங்களுக்கு இது அத்துப்படி ஆயிடும் so அடுத்து guarantee of profit to a partner சில சமயத்துல வந்து பார்ட்னர்ஸ்க்கு guarantee கொடுக்குது அதாவது உனக்கு ப்ராஃபிட்டு அப்போ கேட்குறான் என்ன மாப்பிள்ள வந்து ப்ராஃபிட்டு அது இதுன்னு சொல்றிய 5% 20% சொல்றேங்கிறிய ப்ராஃபிட் வந்துருமா அப்படிங்கும் போது அவர் குழப்பம் வந்துருச்சுன்னா இல்லை இல்லை உனக்கு வந்து ஒன்றுனா ஒரு கேரண்டியாக ஒரு 15% ப்ராஃபிட் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டியாக ஒருத்தர் கொடுத்துட்றாரு அப்படின்னா அப்போ எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் த பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் மே ப்ரொவைட் ஃபார் எ கேரண்டீட் அமௌண்ட் அஸ் ப்ராஃபிட் டு எ பார்ட்னர் அப்போ அதை என்னன்னு பார்க்கலாம் இன் சச் எ கேஸ் The term of guaranteed profit will be significant only in those years when the guaranteed amount of profit is more than the share of profit which the partner concerned would have got otherwise in the absence of any guarantee. என்ன அர்த்தம் அப்படினா இந்த இப்போ வந்து உங்களுக்கு 20,000 எப்படி நான் உங்களுக்கு கேரண்டியா ஒரு profitல 20,000 உங்களுக்கு கேரண்டியா வரும் ஆனா உங்களுக்கு ஒரு 10% profit னு சொல்லிருக்கோம் அப்படிங்கும் போது டோட்டல் ப்ராஃபிட் ஆஃப் த கம்பெனியே வந்து ஒரு ஒரு லெட்ஸ் சே 20,000 தான் வந்திருக்கு அதில் 10%ங்கிறது 2,000 தான் அப்போ 2,000ங்கிறது கேரண்டீட் அமௌண்ட் கிடையாது அவர் கொடுக்குற ப்ராஃபிட்டு 20,000 கேரண்டியாக கொடுத்துருக்கோம் அப்போ வந்து யார் அந்த கேரண்டியை கொடுத்தாங்களோ அவங்க அவங்களுடைய ப்ராஃபிட்லேருந்து கொடுத்துடணும் அதுதான் வந்து இந்த விதியினுடைய விளைவு ஸோ லெட்ஸ் சி தட் திங் இன் சச் அன் ஈவெண்ட் த பார்ட்னர் ஆர் பார்ட்னர்ஸ் to whom guarantee has been given will get the guaranteed share of profit while the others will have to share the remaining avangalukku guaranteed profit-a kuduthittu meedi irukadha meedi peru pagirndu eduthukollu adhu dhaan vandu mukkiyam
சப்போஸ் அந்த கேரண்டீடு அமௌண்ட்டோட கூடுதலாக ப்ராஃபிட் கிடச்சிருச்சுன்னா என்ன ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோவோ அதுபடி எல்லாரும் எடுத்துக்கலாம். அதனால் உனக்கு கேரண்டி கொடுத்துருக்கோம் அது மட்டும் தான் உனக்கு அப்படின்னு சொல்ல போகிறது இல்லை. கேரண்டி அமௌண்ட்டோட கூடுதலாக ப்ராஃபிட் அமைஞ்சிருச்சுனாக்கா என்ன ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ அந்த அடிப்படையில் அதை எடுத்துக்கலாம். லெட் சி சம் எக்ஸாம்பிள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஏபிசி ஆர் பார்ட்னர்ஸ் இன் எ ஃபார்ம் ஷேரிங் ப்ராஃபிட்ஸ் இன் த ரேஷியோ ஆஃப் 2:2:1. அக்கார்டிங் டு த டேர்ம்ஸ் ஆஃப் த பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் சி ஹேஸ் டு கெட் எ மினிமம் ஆஃப் 6,000 இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் ஆஃப் த ஃபார்ம். ப்ராஃபிட் என்ன கிடைச்சாலும் எனக்கு ஒரு குறைஞ்சது 6,000 எனக்கு கிடைச்சிடும், அதுதான் அந்த அர்த்தம். ப்ராஃபிட் அதோட கூட கிடைச்சிச்சுன்னு சொன்னால் ஓகே நான் வாங்கிக்கிறேன், ஆனால் 6,000 குறைச்சி கிடைச்சுன்னா எனக்கு 6,000 எப்படியோ கொடுத்துடணும், ஏன்னா நான் கஷ்டப்பட்டு உழைக்க போகிறேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதை ஒத்துக்கிறாங்க, ஏன்னா அவர் தான் ஒர்க்கிங் முக்கியமான பார்ட்னராக இருக்கலாம், ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாம், வேலை தெரிஞ்ச ஆளாக இருக்கலாம், பெரிய வாஸ்தாவாக இருக்கலாம், அப்பாட்டக்கராக இருக்கலாம், எப்படியோ அவருக்கு வந்து இது ஏபி உள்ள ஒருத்தர் ஒத்துக்கிறாரு. யார் ஒத்துக்கிறா? ஏ ஒத்துக்கிறார் அந்த கேரண்டியை. எனி எக்ஸஸ் பேபிள் டு சி ஆன் அமௌண்ட் ஆஃப் சச் கேரண்டி ஷெல் பி போன் பை ஏ. இந்த ஏபி ரெண்டு பேரில் ஏ என்ன சொல்கிறாரு, சரி நான் தரேன் உனக்கு கேரண்டி அப்படின்னு சொல்லுறாரு. பி சொல்கிறாரு, இன்னும் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்த கேரண்டி இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல, அப்படியா இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி அப்படின்ட்டு ஏ என்ன சொல்கிறாரு, சமாதானப்படுத்தி சரி உனக்கு நான் சிக்கு சொல்கிறாரு, நான் உனக்கு கேரண்டி பண்ணிடுறப்பா, உனக்கு ஏதாவது குறைஞ்சிச்சுன்னா என்னுடைய ஷேர்லேருந்து உனக்கு இட்டு தந்துடுறேன், மற்றபடி இது வந்து சியை பியை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ இதுதான் ப்ராப்ளம். ஸோ ப்ரிப்பேர் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் அக்கௌண்ட் ஷோயிங் த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ப்ராஃபிட் அமௌங் த பார்ட்னர்ஸ் இன் கேஸ் த ப்ராஃபிட் ஃபார் த இயர் வந்து 25,000. ப்ராஃபிட் ஃபார் த இயர் 25,000 கிடச்சிருச்சு. இப்போ இந்த 25,000 நார்மலாக இது ஷேர் பண்ணால் என்ன அடிப்படையில் ஷேர் பண்ணணும், இந்த 2:2:1 அடிப்படையில் ஷேர் பண்ணுவோம். இப்போ அந்த அடிப்படையில் கால் பண்ணாக்கம்னா ஏபிசி இஸ் டூ வந்து எப்படி வேணும்னா 2:2:1. அப்போ இந்த 25,000 மல்டிப்ளை பை 2/5, 25,000 மல்டிப்ளை பை 2/5, 25,000 மல்டிப்ளை பை 1/5னா எவ்வளோ வரும், 10,000:10,000:5,000. ஆ சி வந்து 5,000 கிடைக்குது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, எனக்கு கொடுத்துருக்க கேரண்டி 6,000, 5,000 எனக்கு கட்டாது. அப்போ என்ன செய்வார், ஏ தான் அந்த கேரண்டியை ஒத்துக்கிட்டாரு. அதனால் ஏ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் கேரண்டி ப்ராஃபிட் ஏ வந்து 1,000 கொடுத்துருவாரு, அவர ப்ராஃபிட்டில் 1,000 கழிச்சுக்கிடுவாரு. ஈக்குவேஷன் வந்துருச்சா? அப்போ இப்போ அட்ஜஸ்டட் ஷேர் ஆஃப் ப்ராஃபிட் என்ன, சிக்கு வந்து 6,000, பிக்கு எந்த சேஞ்சும் இல்லை அப்படி 10,000 ரூபா, சிக்கு ஏக்கு வந்து 1,000 ரூபா குறைஞ்சி 9,000 ரூபா. இதுதாங்க அந்த ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ 25,000. அதே சமயத்தில் இந்த ப்ராஃபிட் வந்து 25,000 இல்லாமல் கொஞ்சம் இரவு நாடி கொஞ்சம் கூட கிடச்சிருச்சு. இது வந்து இந்த இதான் அந்த கால்குலேஷன் அக்கௌண்ட்ஸ். இப்போ அதே கால்குலேஷன் கூட கிடச்சிருச்சுன்னு சொன்னால் என்ன, 40,000 கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள் இந்த ஏபிசி இஸ் டூ வந்து 16,000 கிடைக்குது, இது 2/5 16,000 கிடைக்குது, சிக்கு வந்து 8,000 கிடைக்குது கேரண்டி அமௌண்ட்டோட கூட. அப்போ எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படி இதே ப்ராஃபிட் அண்ட் லாஸாக அவங்க எடுத்துக்கலாம், எந்த பேச்சும் இல்லை, எல்லாம் ஜாலியாக சுபமாக முடியும். இப்போ ஜேர்னல் என்ட்ரி எப்படி, இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் அக்கௌண்ட் எப்படி இருக்கும், ஸோ திஸ் இஸ் த மாடல். நெட் ப்ராஃபிட் வந்து எவ்வளவு, 40,000 வந்துச்சு, அவங்களுடைய ஷேர் நம்ம கண்டுபிடிச்சது எவ்வளவு, ஏக்கு எவ்வளவு போகுது, பிக்கு எவ்வளவு போகுது, சிக்கு எவ்வளவு போகுது, திஸ் ஆர் வி டு தட். ஓகே, தேங்க்யூ ஃபார் யுவர் பேஷன் ஃபார் வாட்சிங் திஸ் அண்ட் எல்லா போலும் இறைவனுக்கே தேங்க்யூ வெரி மச்.